இன்றைக்கி ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி கொண்டைக்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கொண்டைக்கடலையை 8 மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்துட்டதுக்கப்புறமா நம்ம 5லேருந்து 6 விசில் கொண்டைக்கடலையை ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் கூட ஒரு பே இலை, 3 கிராம்பு, ஒரு பட்டை, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் கொழுப்பாக. இந்த இதை பேஸ்ட்டை பின்னாடி நம்ம குழம்புல சேர்த்துக்கிறதுக்கு இப்போவே ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, 1 ஸ்பூன் கல்பாசி, ஒரு பட்டை, 4 பட்டை மிளகா, 1 ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் இந்த குழம்பு கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு தக்காளி சேர்த்து நல்லா மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து மசாலா வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மசாலா வாசனை போகிறதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்து எண்ணெய் பிரியிற வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டு நான் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நான் இதை கொதிக்க விட போகிறேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இப்போ மசாலா வாசனைலாம் நல்லா போயிருக்கும். இப்போது நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம முன்னாடியே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்க கொண்டைக்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உருளைக்கிழங்கையும் க்யூபாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்லாம் மாறாது, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கொண்டைக்கடலை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நான் தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் மாவு குழம்பு திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒரு கொஞ்சமாக புதினா, நல்லா பொடியாக நறுக்கின கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின மல்லித்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நான் கார்னிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.